அனைவருக்கும் வணக்கம். முன்னாடி ஒரு ஷார்ட் ஒன்று ரிவர்ஸ் ஸ்னீசிங் டாக்ஸுக்கு வரதை பற்றி அது செடிக்கு வரும்போது எப்படி போட்டிருந்தேன். நேற்று ஒருத்தவங்க அதை எப்படி சரி பண்ணோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான விரிவான தகவல் கேட்டிருந்தாங்க. அதற்கான காணொலி தான் இது. இப்போ நம்ம ரிவர்ஸ் ஸ்னீசிங்னா என்ன, அது ஏன் வருது, அதை வீட்டில் எப்படி சரி பண்ணலாம், எப்போ மருத்துவர்கிட்ட நம்ம கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ ரிவர்ஸ் ஸ்னீசிங் அப்படின்னு சொன்னால் இப்போ ஸ்னீஸ் பண்ணுறோம், தும்மும்போது நமக்கு காற்று வேகமாக மூக்குலேருந்து வருது. ரிவர்ஸ் ஸ்னீசிங் போது மூச்சு காற்று வேகமாக மூக்கு உள்ள போய் நாய்கள் ரிவர்ஸ் ஸ்னீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சத்தம் வரும். வேகமாக மூச்சு காற்று உள்ள போகும்போது சத்தம் வரும். கொஞ்சம் முகத்தை நீட்டிக்கிட்டு செய்வாங்க. உடம்பு ஸ்டிஃபாக இருக்கும். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா சில வினாடிகள்லேருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே சரியாயிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம இதை ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக ஏதாவது தூசி உள்ளே போச்சுன்னா வரும். நம்ம நடைப்பயிற்சி கூட்டு போகும்போது ஏதாவது மகரந்தம் அவங்க மூக்குக்குள்ளே போச்சோம்னா அதுவும் அலர்ஜி உருவாக்கும். மகரந்தம் போனாலும் வரும். அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏதாவது பொதுவாக இருந்தாலும் வரும். அதையும் தாண்டி பார்த்தோம்னா நம்ம காலரை டைட்டாக போட்டு லீஷை பிடிச்சி இழுத்துட்டு போனால் அதனாலே வர வாய்ப்பு இருக்காது. எக்ஸைட் ஆனாலும் வரும். அது தவிர இங்கே மூக்கு பகுதியிலையோ அவங்க தொண்டையிலையோ ஏதாவது எரிச்சல் இருந்தால் இருந்தா சரி. இப்போ என்ன செய்யணும் பார்ப்போம். முதல்ல நம்ம அவங்க ரிவர்ஸ் மிஸ் பண்ணும்போது பார்த்த பயமாக கூட இருக்கும். ஆனால் நம்ம பயப்படக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்னா மெதுவாக அவங்கள தடவி கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு. இப்போ பொதுவாக நாய்களுக்கு எவ்வளோ டென்ஷன் இருந்தாலுமே நம்ம அவங்களுடைய கழுத்து பகுதி, இந்த காது பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த காது பகுதியை தடவி கொடுத்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. நீங்கள் இங்கேயும் தடவினா அந்த பின்னாடி இதெல்லாம் தடவினா, அந்த கண்ணை பகுதியெல்லாம் தடவினா பொதுவாக அவங்க ரிலாக்ஸ் ஆகிட்டு நல்லா ஒத்துழைப்பாங்க. அவங்க நல்லா இப்போ மேடம் தூக்கத்தில் இருக்கிறதுனால என்னடா அது திடீர்னு தடவி கொடுக்குறேனே அம்மான்னு பார்க்குறாங்க. அவங்க இப்படி ரிலாக்ஸ் ஆகும்போது நீங்கள் உங்களுக்கு அது முடிஞ்சதுன்னா அவங்க வெளியமாக அவங்க ரிலாக்ஸ் பண்ணிட்டு அவங்க மூக்கோட ஒரு பகுதி மட்டும் இப்படி மூடுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு மூடினா போதும். அதை மூடிட்ட உடனே அவங்களுக்கு அந்த நார்மலாக மூச்சு வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக இந்த தொண்டை, அவங்க மூக்கை காட்டலனாலும் சரி, இந்த தொண்டையை தொண்டை பகுதியோட மெல்லமாக தடவி கொடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக தான் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் மூக்கை இந்த தொண்டை பகுதி அப்படி தடவி கொடுங்க. சரிம்மா அது காட்டு வச்சிடணும். இந்த தொண்டை பகுதி நீங்கள் மெல்லமாக தடவி தரணும். இது தடவி தரணும். இந்த காதுக்கு பின்னாடி இதெல்லாம் மெல்லமாக தடவி கொடுக்கணும். அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது முழுகக்கூடிய ஒரு டெண்டன்சி உருவாக்கிட்டோம்னா அந்த ஸ்னீசிங் நிற்கும். அப்போ அவங்க பிடிச்ச உணவு ஏதாவது கண்ணுக்கு நேரம் காமிச்சோம்னா எச்சில் சுரப்போம்ல, அப்போ அவங்களுடைய ஸ்னீசிங் சரியாகும். இதெல்லாம் பொதுவாக உடனே சரியாயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மூக்குலேருந்து ஏதாவது திரவம் வந்தாலும் ரத்தம் வந்தாலும் இன்னும் அந்த செல்லப்பிராணி ரொம்ப சோர்வாயிட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் விலங்கு நல மருத்துவரை அணுகியாகணும். நன்றி. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.